வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்து ஒரு ஆழ்கடல் மீன்பிடி வீடியோ தொடர்ந்து நம்ம ஒரு 4 வீடியோ கிட்ட போட்டிருப்போம். அதில் நம்ம ஒவ்வொரு நாள் அவங்க மீன் பிடிச்சது எல்லாத்தையுமே நம்ம காமிச்சிருப்போம். இப்போ அவங்க கடைசியாக 10வது நாள் மீன் பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு பிளான் 20 நாள் மீன் பிடிக்கலாம் கடல் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு 5 நாள் அவங்களுக்கு போதிய அளவு மீன் கிடையாது. ஆனால் லாஸ்ட்டு 5 நாள் வந்து நல்லாவே மீன் வந்திருக்கு. அதனால் ஓரளவுக்கு நிறையா மீன் வந்தனால ஐஸ் வந்து காணாமல் போயிருச்சு. அந்த ஐஸு காணலை அப்படின்னு சொல்கிறக்காண்டி அவங்க கரை திரும்புகிறாங்க 10வது நாள். அந்த 10வது நாள் அவங்க மீன் பிடிச்சிட்டு கரை திரும்பி அவங்க கரையை கொண்டு போய் அந்த மீனை விற்கிற வரைக்கும் இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த மீனை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க, அப்புறம் எப்படி அதை கரையை எப்படி கொண்டு போய் அதை விற்பாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எல்லாருமே முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. இப்போ வந்து ஐஸ் வந்துக்கிட்டு ஐஸுனால் மீனை பதப்படுத்துறதுக்காண்டி கொண்டு போகிறது. அது வந்துக்கிட்டு கம்மியாக அது முடிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த 10வது நாளில் கரை திரும்புது. இது நல்ல மீன்களாக பிடிச்சாங்கன்னா இந்த ஐஸு ஓரளவுக்கு போதும், நல்ல விலைக்கும் போகும். இது விலை கம்மியான மீனுனால அவங்க மீன் நிறையா பிடிச்சிருப்பாங்க, ஆனால் விலை கம்மியாக தான் விற்கும். ஆனால் கரையை கொண்டு போகிறாங்க பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கோட கடலுக்கு வந்து 10வது நாள் ஆச்சு. என்ன ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணே. என்ன நீங்க ரவிண்ண கிளாரிட்டி ஒரு ஹாய். அண்ணனுங்க மாரியண்ண ஒரு வணக்கம். ஓகே. நம்ம இந்த மாதிரி மீனை வந்து ஸ்டோர் பண்ணுறது, ஐஸ் போட்டு பதப்படுத்தி வைக்கிறத ஏற்கனவே காமிச்சிருப்போம். அது வந்து மொதல் நாள் மீன்பிடி. அப்போ வந்துக்கிட்டு ஒரு 800 கிலோ மீனை நம்ம காமிச்சிருப்போம். ஆனால் இப்போ 8 டன் மீனை வந்துக்கிட்டு இதுக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் நிறைய பதப்படுத்தணும்னு சொன்னோடனே இதுக்கு ஏதாவது நீங்கள் மீனை 10 நாள் தாங்குகிற அளவுக்கு ஏதாவது சேர்த்து பதப்படுத்துறீங்களான்னு கேட்கிங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. அப்படி எதுவுமே சேர்க்க மாட்டோம். இது சுத்தமான ஒரு ஐஸு, நல்ல தண்ணியில் செய்யக்கூடிய ஒரு ஐஸு. இதை வந்துக்கிட்டு வாங்கிட்டு கட்டியாக தான் இருக்கும். பிளான்ட்டில் வாங்கும்போது இதை மிஷினை வச்சு அரைச்சி வாங்கிட்டு வந்து போர்ட்டபுளாக ஏற்றி இந்த மாதிரி மீன்களுக்கு வந்துக்கிட்டு ஐஸ் போடுவாங்க. மாதிரி பாட்டம் ஐஸ் அடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் மறுபடியும் மீன் அடுக்குவாங்க. இப்போதைக்கு இருக்கிறதுலையே கொஞ்சம் எம்டி அறை அப்படின்னு பார்த்தா இதுதான் இருக்கு. இன்னும் ஒரு 3 அறையில பாதி இதே மாதிரி அடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ஏற்றணும்னா கொஞ்சம் ஏற்றணும், அவ்வளோதான். இந்த பாருங்க, இந்த மீன்களை தான் இப்போ வந்துட்டு அடித்து ஏற்றணும். இவ்வளோ மீன் இருக்குது. அங்கே ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஐஸ் குத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ஒன்று கொப்பரை குழான்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்துட்டு மயில் மீன். இந்த மாதிரியான பெரிய மீன்களும் இருக்குது, அந்த ரூம்லேயும் இருக்குது. ஸோ இது பாருங்க, இதெல்லாம் ஃபுல் அடிச்சு ஏற்றியாச்சு. இது எல்லாமே சூறை மீன் தான். இது வந்துட்டு வரிச்சூரைன்னு சொல்லுவோம் நாங்கள், வரிச்சூரை. எவ்வளோ அருமையாக அடிச்சு சூப்பராக இருக்கும் பாருங்க பேக்கிங்கு. ஐஸ் மறுபடி பாட்டம் ஐஸ் அடிச்சுட்டு இந்த லேயர் ஃபுல்லாக இவங்க அடுக்குவாங்க. அடுக்கிறதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். அங்கே போய் இப்போ நம்ம ஐஸ் குத்துறதை நம்ம போய் பார்ப்போம். இது அவங்களே என்கரேஜ் பண்றதுக்காண்டி கொடுத்துருக்கிற சவுண்டு. என்ன 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இவங்க வந்து இருப்பாங்க. இந்த அறை வந்துட்டு திருக்க, அடுத்து இந்த அவுன்ஸ் அப்படிலாம் சொல்லுவோம், இந்த மாதிரியான மீன்கள் வந்துட்டு இந்த அறையில் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த அறை ஃபுல்லாயிட்டு இந்த அறையுமே பாதிக்கு மேல ஐஸ் இருக்கு. இதுல குத்தி உடைச்சு அதுக்கப்புறம் தான் அதை வந்துட்டு நாங்கள் இதில் போட முடியும். தட்டும் போது எப்பயுமே தூள் ஐஸாக தான் இருக்கும், தூளாக தான் இருக்கும். அதுக்கு 10 நாள் அந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லா விளைஞ்சிரும். மறுபடியும் அதை வந்துட்டு நல்லா குத்தி உடைச்சு அதை தூளாக்கி அப்புறம் தான் அதை வந்துட்டு நம்ம பண்ண முடியும். இது வந்துட்டு ஊமக்குட்டான்னு சொல்லுவோம். அதாவது ஊமக்குட்டான் இல்லைன்னா கேரக்குட்டி,
இந்த மாதிரி சொல்லுவோம். சூரை, கேரை இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த கடலில் அதிகமாக பாஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 3000 மீன் கிட்ட இருக்குது. 3000 மீன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 6 டன்லேருந்து 8 டன் வரைக்கும் மீன் இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த மீன் மட்டும் 6 டன்லேருந்து 8 டன் வரைக்கும் மீன் இருக்குது. இதுக்கெல்லாம் அந்த மாதிரி பெரிய மீன்கள், அந்த ஒரு சில இதர மீன்கள் எல்லாத்தையும் சேர்த்து அது ஒரு 1 டன் கிட்ட இருக்கும். ஸோ ஏதோ வந்ததுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். நல்ல பாடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. வருமானம் வந்துட்டு ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஐஸ் ரொம்ப கரைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் நாங்கள் வந்துட்டு கரையை திரும்பிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு எல்லா ரூமுக்குமே மறுபடி டாப் ஐஸ் அடிக்கணும். ஏன்னா இது எல்லாத்தையுமே டாப் ஐஸ் அடித்தா தான் அது மறுபடி கிச்சன் இருக்கும். அது எல்லாத்தையுமே அடித்து கொண்டு போனால் தான் கரையை நம்ம மீன் இறக்கும் போது தெளிவாக இருக்கும். இந்த மீன் தான் அவும்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்னுடைய உண்மையான தமிழ் பேர் என்னன்னா ஐனீசியா. ஐனீசியாங்கிறதே இங்கிலீஷ் பேர் தான். சரி, இப்படி இங்கிருந்து ஐஸை எடுத்து அவங்க அங்கே கொண்டு போய் போடுவாங்க. அவர் வந்துட்டு பனியில் அடிக்கிற மாதிரி செம சேஃப்டியோட இருக்கிறாங்க. ஏன்னா பனியை விட கடுமையாக புல் மாடல் இதுலேயும் கடுமையாக ஏறுதுரா பிள்ளைங்க. இப்படிதான் பனி விலையை வெட்டி சரிக்கிற மாதிரி தான் சரிக்க முடியும். இதை போடும்போது நல்லா தூள் தூளாக இருக்கும். இந்த மாதிரி விளைஞ்சிருக்கும். மறுபடி வெள்ள நாள் கழிச்சு அதை ஐஸ் அடிக்கும்போது இந்த மாதிரியாக குத்தி குத்தி விட்டு தூள் தூளாக சரிச்சு விட்டுட்டு அப்புறம் தான் அதை எடுக்க முடியும். மேலே ஒரு லேயர் கூட அடுக்க முடியாது இந்த பெட்டிகளில். இதில் அந்த சிரமங்கள் இருக்கு. அப்போ எப்போ என்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சவுண்ட் விட்டுருவாங்க. இவ்வளவு மீன்களையுமே நல்லா உள்ள தள்ளணும். என்னென்ன நிறைய கூலிங்க இருந்து இந்த மாதிரியான வேலைகள் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். ரூமில் எல்லாத்தையுமே அடிச்சு கொண்டு போனால் தான் போய் கரெக்டாக சேஃப்டி பண்ணி நம்ம வந்துட்டு மீன்களை விற்க முடியும். எனக்கு இந்த மாதிரியா கட்டைகள், இந்த இப்படி கட்டைகள் இருக்குது, கட்டைகள் குழவாக போகுது அப்படின்னா எல்லாமே 0 டிகிரி மைனஸ் லெஸ் தென் 0 டிகிரி இந்த கூலிங்கில் வந்துட்டு இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு நல்ல சரியான கூலிங்காக இருக்கு. அது 8 தானே? கடவுளே. பாருங்கள், பிடிச்சிட்டு வந்த மீனை வந்துக்கிட்டு கரை இறக்குறாங்க. கரை இறக்கும்போது இது எப்படின்னா, இந்த மீன் வாங்குறதுக்கு வியாபாரி இருப்பாங்க, அந்த வண்டி கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த மீனை வந்துக்கிட்டு பிரித்து எடை போட்டு கொடுப்பாங்க. அப்படி மீனை அள்ளி எடை போடுறத தான் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இவங்க வந்து இதை வாங்கிட்டு கொண்டுட்டு போய் சின்ன மீனுனா அவங்களே பேக்கிங் பண்ணி அவங்களே அந்த வண்டியில் ஏற்றிடுவாங்க. பெரிய மீனுனா கடற்கரை ஓரத்துலேயே துண்டு துண்டாக வெட்டி
ஏற்றிடுவாங்க. ஏற்கனவே நம்ம பெரிய மீன் துண்டு துண்டாக வெட்டி அவங்க விற்பனைக்கு கொண்டு போகிற வீடியோவை நம்ம சேனலில் கூட போட்டிருக்கோம். பார்த்துருப்பீங்க நிறைய நண்பர்கள். பார்க்காதவங்க கூட கீழே இருக்கும் அந்த வீடியோ, போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. அப்படி இப்போ இன்றைக்கி அந்த வந்துக்கிட்டு இது வந்து சின்ன சின்ன மீன்கள்னால அப்படியே அதை இறக்கி அப்படியே அந்த பாக்ஸில் போட்டு ஐஸ் வச்சு அவங்க கொண்டு போகிற இடத்துக்கு எங்கெங்கே விற்பனை பண்ணுவாங்களோ அங்கங்கே கொண்டு போய் இறக்கிடுவாங்க. இப்போ போட்டுலேருந்து இந்த பிடிச்சிட்டு அந்த மீன்களை ஃபுல்லாக இறக்குறாங்க பாருங்கள். சொல்றா. பெரிய மீன் அதுலேயும் பிடிப்பங்க.